சேனலில் ரசப்பொடி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ரசப்பொடி அரைக்கிறதுக்கு தேவையான பொருள்லாம் என்னென்னு பார்த்துக்கலாம். நான் 10 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன், 50 கிராம் சீரகம், 50 கிராம் மிளகு, இது வந்து கருவேப்பிலை காய வச்சு எடுத்துக்கணும், பச்சையாக அரைச்சி போடக்கூடாது. ரொம்ப நாளைக்கு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு செய்ய போகிறதுனால நமக்கு காஞ்ச கருவேப்பிலை தான் தேவைப்படும். இது ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ ரசப்பொடி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். மிளகு சேர்த்துட்டேன், இப்போ நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்தா ரசப்பொடி ரெடி. ரசப்பொடி அரைச்சாச்சு. இது வந்து 4 பேருக்கு ரசம் வைக்கிறதா இருந்தால் 1 ஸ்பூன் ஆட் பண்ணணும். 8 பேருக்கு செய்கிறது இருந்தால் இதே டபுள் அப்படியே 2 ஸ்பூன் ஆட் பண்ணி ரசம் பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் உங்கள் வீட்டில் எல்லோரும் அரைச்சி பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.